வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 600 வாட்ஸ் பவர்ஃபுல்லான ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்காங்க. கொண்டாந்து ஒரு 5 பாட்டு கூட ஓடலை, திரும்ப ஃபால்ட் வந்துருச்சு. இப்போ நம்மக்கிட்ட அதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆம்பிளிஃபையரை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் என்னென்ன போயிருந்துச்சுன்னு உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருக்க ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஒரு 600 வாட்ஸ் பவர் ஆம்பிளிஃபையர். எப்பவும் போல் எல்லா ஆம்பிளிஃபையர்லையும் பேசிக்கலாக இருக்கிற மாதிரி தான். ஆனால் இந்த ஆம்பிளிஃபையர் இது ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்த இடத்துல சரியாக வேலை பார்க்கல. அதில் இருந்த டிரான்சிஸ்டர் லீக்கேஜ் இருந்திருக்கு, அதை காமிக்காமல் போயிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்க டிரான்சிஸ்டர் தான் லீக்கேஜ் ஆன டிரான்சிஸ்டர். இதில் எத்தனை டிரான்சிஸ்டர் போயிருந்துச்சுன்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் எல்லாமே நல்லா தெரிஞ்சது. செக் பண்ணி பார்த்ததால வேல்யூலாம் கரெக்டாக இருந்தது. ஆனால் லீக்கேஜ் இருந்திருக்கு. பீஸ் போட்டாலும் பீஸ் போயிருந்துச்சு. நானே ஃபஸ்ட்டு பீஸ் போடும்போது பீஸ் போயிருந்துச்சு. நானே செக் பண்ணி பார்க்கும்போது திரும்ப அந்த லீக்கேஜ் ஆன டிரான்சிஸ்டர் செக் பண்ணி பார்த்தேன் பாருங்கள். அதில் ஒரு 5 டிரான்சிஸ்டர் லீக்கேஜ் ஆகிருந்துச்சு. அதில் இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்தெந்த டிரான்சிஸ்டர் மாற்றிருப்பேனும். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த 2 டிரான்சிஸ்டரும் இந்த 2 டிரான்சிஸ்டரும் இது இந்த 5 டிரான்சிஸ்டர் புதுசு, இது பழசு. இவ்வளோதாங்க. இந்த 5 டிரான்சிஸ்டரில் இது 5 லீக்கேஜ் ஆனது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையரோட டிரான்சிஷன் செக்ஷனை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். ரொம்ப கையெல்லாம் உள்ளே விட்டு வேலை பார்க்க முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த ஆம்பிளிஃபையர்லாம். அதெல்லாம் பார்ட்ஸாக கலட்டி தான் அந்த ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் அந்த டிரைவர் போட அதில் இன்ஸ்டால் பண்ணிடணும். வெளியில் வச்சுருக்கணும். இப்போதைக்கு நாங்கள் செக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டபுள் பாபின் பயன்படுத்தின டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தியிருப்பாங்க. ஜேகோர் டைப்பு. இது உள்ளே இருக்க பார்த்தீங்கன்னா அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர் தான். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரை ரொம்ப கஷ்டமான ஃபால்ட்டில் கொண்டாந்து அந்த ஆம்பிளிஃபையர் விட்டதாக சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு வோல்ட்டையும் அக்யூரேட்டாக அளந்து திரும்ப ஃபால்ட் எதுவும் வரப்படாங்கிறதுக்காண்டி ஒவ்வொன்றையும் கரெக்டாக ரெடி பண்ணி இப்போ முடிச்சிருக்கோம். இப்போ ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பிளிஃபையரை நான் மிக்சர் போர்டில் பயன்படுத்தி இப்போ நான் செக் பண்ண போகிறேன். அந்த மிக்சர் போர்டை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த மிக்சர் ஸ்ட்ரேஞ்சர் கம்பெனியோடது. இப்போ இதில் நம்ம இன்புட் கொடுத்துருக்குறோம். இப்போ அந்த ஆம்பிளிஃபையரில் டெஸ்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் போல் நம்ம இப்போ எக்கோ இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதை எக்கோ எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்புட்டு 2 சிங்கில் கொடுத்துருக்கேன். எனக்கு தேவையான எக்கோ இதில் வச்சுட்டேன். எக்கோவோட மாஸ்டரில் வால்யூம் வச்சுருக்கிறேன் கொஞ்சம். இப்போ எக்கோ கொஞ்சம் ஏற்றுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆடியோ அவுட்புட்டை ரிலீஸ் பண்ணலாம். என்ன நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு புதுவிதமான ஃபால்ட்டை உங்களுக்கு நான் சொன்னதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பிஏ சிஸ்டம் ஆம்பிளிஃபையரில் இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட் வருங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்று செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே சேரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.